Elon Musk tweet போடு. Self important credentials. You must not take this. Censor. Blur பண்ணிருங்க. இல்ல உன்னோட ஐடியா எல்லாம் இல்ல. அண்ணா எடுங்கண்ணா. எடிட்டர் blur this. இப்படி பண்ணிடலாம். இந்த ஹர்ஸ்பென் என்ன சிரிச்சிட்டே இப்படி சார் என்ன முடியாது. ஏய் எல்லாத்தையும் மாத்திட்டான்டா. ஹேக் பண்ணிட்டான்டா. ஹேக் பண்ணி added 8th December 2015. 15 தானே பாஸ்வேர்ட். ramu@123 using previous password. இது எனக்கு சுத்தமா பிடிக்காதுடா. இப்போ வந்து பாஸ்வேர்ட் போடுவேன் தப்புன்னு சொல்லும். ரீசெட் அடிக்கும் போது அதே பாஸ்வேர்டோட ப்ரீவியஸ் பாஸ்வேர்டுன்னு சொல்லும். ஒரு நம்பர் ஆட் பண்ணிக்கடா. The password your password could not be changed for an unknown reason. டேய் என்னடா பாஸ்வேர்ட் பண்ணி ஏன் சேஞ்ச் பண்றதுக்கு இது பண்ணுச்சு? என்ன வருது? அப்ப என்னத்துக்குடா? It started. ஃபுல்லா புதுசா போடு. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். போடு யூடியூப்ல போடு. உனக்கு வீடியோ எடுத்தா பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு பயமா இருக்கு நீ கடிச்சிருவேன்ட்டு. ஆறாமோ என்னடா பண்றது உட்கார்ந்து